அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். கவிஞர் வரிகளில் பெண்கள். தமிழ் பற்றும் கற்பனை வளமும் நாகரிகமான வரிகளும் நிறைந்தவை கவிஞர் வரிகள். மகளிர் தினத்தில் மனம் மகிழ்ந்து கேட்போம். காளி தேவியை அம்மா என அழைக்கிறார். யார் தருவார் இந்த அரியாசனம்? புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அரியாசனத்திற்கு சரியாசனம் தந்த இறைவியை உனக்கு என்ன வேண்டும்? கருத்த நின் கூந்தலுக்கு கவி வேண்டுமா? காலிட்ட ஜதங்கைக்கு ஜதி வேண்டுமா? சிறுத்த உன் இடையாட இசை வேண்டுமா? உன் சிங்கார கைக்கு அபிநயம் வேண்டுமா என கேட்கிறார். முதலில் அறிவில்லாத நிலையில் காளிதாஸ் இருப்பார். அவரை அரசன் இருக்கும் இடத்திற்கு அழைத்து செல்ல வரும்போது காளிதேவியே பாடுவது போல் ஒரு காட்சி. எப்படிப்பட்ட மகனாக இருந்தாலும், படிப்பறிவு இல்லை என்றாலும், அழகு இல்லை என்றாலும், எப்படி இருந்தாலும் ஒரு தாயின் மனதை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறார். சென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா. தன் மகனை ஒருபோதும் ஒரு தாய் குறைத்து மதிப்பிட மாட்டார். உண்மையை சொல்வதற்கு, படிப்பதற்கு எல்லாம் உணர்ந்தவர் போல் நடிக்கும் நடிப்பு எதற்கு? கண்கண்ட காட்சிக்கு விளக்கெதற்கு? நெஞ்சில் கள்ளமில்லாதவர்க்கு பயம் எதற்கு? நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், உன் நிழலிலும் பொருளாக குடியிருப்பேன். தாய் இருக்கும் வரையில் கலக்கமில்லை, இந்த தாய் இருக்கும் வரையில் கலக்கமில்லை. எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை. ஒரு தாயின் அன்பு. பாடல் வரிகளில். தமிழ் பற்றும் நிறைந்த கவிஞர். அம்மா என்பது தமிழ் வார்த்தை. அதுதான் குழந்தையின் முதல் வார்த்தை. அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் ஆண்டவன் வழங்கும் அருள் வார்த்தை. அன்பு தெரிந்தவரிடத்து மட்டும் காட்டுவது. அருள் அனைத்து உயிர்களிடத்தும் காட்டுவது. ஆண்டவன் விருப்பு வெறுப்பு அற்றவன் அல்லவா? அம்மா இல்லாத எல்லா குழந்தைகளுக்கும் ஆண்டவன் வழங்குகிறாராம் அருள் வார்த்தை அம்மா. பூமியின் பெயர், புண்ணிய நதியின் பெயர், தாரணி அழைப்பது எல்லாமே அம்மா. அம்மாதான். அடுத்து உலகம் பிறந்தது பாடலில் தாயை போற்றும் வரிகள். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். ஒரு தாய் மக்கள் நாம் என்போம் பாடலில் தமிழ் தாயின் மலரடி வணங்கிடுவோம். அச்சம் என்பது மடமையடா பாடலில் கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழ் அன்னை. இப்படி அன்னையின் மனதையும் தமிழன்னை மீது அவர் வைத்த பற்றும் பல பாடல்களில். அன்னைக்கு பின் கூட பிறந்தவர்கள். 3 வித நிலைகளில் தங்கையின் மீது பாடல் வரிகள். பாசமலரில் கூட பிறந்த தங்கை. பச்சை விளக்கிலும் தர்ம யுத்தத்திலும் கூட பிறக்காத தங்கைகள். ஆயினும் பாசமிகு வரிகளில் எந்த பேதமும் இல்லை. பாசமலர் கண்ணின் மணி போல, மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா. மணியின் நிழல் போல. இந்த உவமை யாரும் கூறாதது. அமெரிக்காவில் இந்த வரிகளுக்கு பாராட்டு கிடைத்ததாக ஒரு செய்தி. மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். அன்பின் எல்லையில் அண்ணனின் வெளிப்பாடு. பாடல் வரிகளில் தமிழையும் விடமாட்டார். வளர்பொதிகை. பொதிகை மலையில் தமிழ் தோன்றியது. அதனால் வளர்பொதிகை மலை தோன்றி. மதுரையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததால் மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றனி. மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள். அவ்வளவு மென்மையாக உறங்குகிறாளாம். நாம் ஒருவர் கண்களை பார்த்தால் நம் உருவம்தானே தெரியும். அன்பின் அதிகபட்ச எல்லையில் கவிஞர் மருமகள் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான். பச்சை விளக்கு. ஆம், கூட பிறக்காத தங்கைக்காக ஒரு வழிகாட்டி. ஒளிமயமான எதிர்காலம். தங்கை எனும் மங்கையை எப்படியெல்லாம் கூறுகிறார். வாழ்க வாழ்க, கலைமகள் வாழ்க என்று அவர் வாழ்த்துகிறார். குங்கும சிலையே, குடும்பத்து விளக்கே, குலமகளே வருக. எங்கள் கோயிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி, அங்கையர் கன்னி, திருமகளே வருக. வாழும் நாடும் வளரும் வீடும் மனம் பெறவே வருக. எத்தனை மங்கள சொற்களால் வாழ்த்துகிறார். தர்ம யுத்தம். கூட பிறக்கவில்லை, பிரிக்க முடியாத பந்தம். அது ஒரு தங்கரதத்தில் பொன் மஞ்சள் நிலவாம். அதுவும் தெய்வம் தந்த அவன் தங்கையாம். குறுந்தொகை பாடல். அது தலைவன் தலைவிக்கு உரியது. அதே வரிகளை இங்கு அண்ணன் தங்கைக்கும். செம்மண்ணிலே தண்ணீரைப் போல் உண்டான சொந்தம் இது. சிந்தாமணி ஜோதியைப் போல் ஒன்றான பந்தம் இது. தங்கை அல்ல, தாயானவள்.
கோடி பாடல் நான் பாடப் பொருளானார். மணமங்கலம் திருக்குங்குமம் வாழ்க என்று பல்லாண்டு நான் பாடுவேன். அடுத்து தான் விரும்பும் பெண் தவறான புரிதல். அதனால் ஆனாலும் அவளை விட்டு கொடுக்காமல் உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, கடவுள் செய்த குற்றமடி, கணக்கினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடி. அப்பெண்ணை குற்றம் சொல்ல கவிஞருக்கு மனமில்லை. அடுத்து ஒரு பாடலிலும் கணவனை புரிந்து கொள்ளாத பெண். ஆனாலும் கவிஞர் நான் கவிஞனும் இல்லை என்ற பாடலில் இனியவளே, பண்போடு அன்போடு படியேறி வந்தவளே என்று பாடுகிறார். அடுத்து மனைவி பற்றி கவிஞர் உன் கண்ணில் நீர் வழிந்தால் பாடலில் உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயம் ஆனதடி, சபையில் புகழும் வளர்ந்ததடி, வேறென நீ இருந்தாய், அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன், என் தேவையை யார் அறிவார், உன்னைப் போல் தெய்வம் ஒன்றே அறியும். மனைவியை தெய்வமாக பல பாடல்களில் போற்றுவார். பாலும் பழமும் பாடலில் மனைவியின் அன்பு, தியாகம், சேவை புரியும்படி எப்படி வருகிறாள்? பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பாடலில் பவழவாய், கோலமயில், கொஞ்சும் கிளி, பிஞ்சு முகம், அன்னக்கொடி, உதய நிலவு, உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, தியாகம், உயர்வு, ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை, உயர்வு. மற்றொரு பாடலில் கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லையே கனி ஆக்கிவிடுமாம் அவளின் ஒரு வாசகம், திருவாசகம் ஒரு வாசகம். அடுத்து மகள் இல்லாமல் இருந்தால் ஒரு வீடு எப்படி இருக்கும்? கண்மணியில் ஆடுகிறாய், அந்த இடம் படத்தில் மிக அருமை. பார் மகளே பார், மகள் மீது எல்லையற்ற பாசம் பொங்குகிறது. வீட்டிற்கு நிழலில்லாமல் வாடுகிறதாம். கண்ணிழந்த தந்தை போல் ஆகி என்ன செய்யப் போகிறாய்? வீட்டுக்கு விளக்கில்லை, சொந்த கூட்டுக்கு குயில் இல்லை, குயில் கூவும், அன்பு மகளின் குயில் குரல் இல்லை, அன்புக்கு மகள் இல்லாமல் ஆறுதல் மொழியும் இல்லை. என் கண் இரண்டையும் கவர்ந்து போனாள். மகளையே தாயாக காண்கிறார். அவள் எனக்கா மகளானால் நான் அவளுக்கு மகனானேன். என் உரிமை தாயல்லவா என் உயிரை எடுத்துச் சென்றாள். இன்னொரு பாடலில் நீ இல்லை என்றால் நான் வெறும் கூடு, அதுபோல்தான் என் உயிரை எடுத்துச் சென்றாள். இது அனுபவ உண்மை. குழந்தைகள் வந்துவிட்டு ஊருக்கு சென்று விட்டால் கைகால்களில் சத்தே இல்லாமல் இருப்பது போல் இருக்கும். மருமகளுக்கான வரிகள் கடவுள் நினைத்தான் பாடலில் கலைமகளே நீ வாழ்கவே, மலர் போன்ற பெண்மை, உன் கட்டழகும் மங்களமும் வாழ்க. ஆனால் இவ்வளவு உயர்வாக பெண்களை பேசும் கவிஞர் உள்ளத்தில் சில பெண்கள் இப்படியும் இருக்கிறார்களே என்ற வருத்தம் அதுவும் கூட நாகரிகமாகத்தான் வெளிப்படுகிறது. பெண்ணோடு தோன்றி பெண்ணோடு வாழ்ந்தும் பெண்மனது என்னவென்று புரியவில்லையோ, கண்ணென்ன கண்ணோ, நெஞ்சென்ன நெஞ்சோ, களங்கம் சொல்பவர்க்கு உள்ளமில்லையோ என வருந்துகிறார். பெண்கள் உரிமை, தமிழ் பற்று, சாதாரண பெயர் சூட்டு விழாதான். ஆனாலும் கவிஞர் அல்லவா? எங்கள் செல்வி என்ன பேர் வைக்கலாம், எப்படி அழைக்கலாம்? பாடல் சீதை, தமயந்தி, சாவித்திரி, சந்திரமதி, பாஞ்சாலி, பத்மினி, இப்படி பல பெயர்கள் வரிசையாக இரண்டு வரிகளில் அவர்களை பற்றி சொந்தம், தோழியர், இவர்கள் சொன்ன பெயர்கள் எல்லாம் மறுக்கப்பட்டு தாய்க்கு அந்த உரிமை. தாய் தமிழ்ச்செல்வி என பெயர் சூட்டுதல் 12 முறை அப்பெயர் உச்சரிக்கப்படுகிறது. தமிழ் பற்று. இப்படி பெண்களை பலவித நிலைகளில் அருமையான வரிகளில் கவிஞர் கூறுகிறார். நன்றி, வணக்கம்.